இருக்கோம்னா பரத்பூர் பேட் சான்ச்சுரிக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் வந்து ஒரு முக்கியமான இடமா இதை வந்து எல்லோரும் பார்க்குறாங்க. ராஜஸ்தானுக்கு கிடச்ச ஒரு பெரிய பொக்கிஷம்னு கூட சொல்கிறாங்க. இது மொத்த பரப்பளவு வந்து 29 கிலோமீட்ரு. நம்ம உள்ளே போய் பார்த்துக்கிடலாம். ரிக்ஷா வசதி இருக்குது, சைக்கிள் இருக்குது, அது போக குதிரை வண்டி இருக்குது, பேட்ரி கார் இருக்குது. இதில் நம்ம எது வேணாலும் சூஸ் பண்ணிவிட்டு உள்ளே போய்க்கிடலாம். காலையில் போனோம்னா சாயங்காலம் வரைக்கும் நம்ம ஹோட்டலில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ரிக்ஷா எடுத்திருக்கோம். ரிக்ஷாவில் தான் போய்கிட்டுருக்கோம். தேடி போய்கிட்டுருக்கோம். அப்படியே போகிற இடத்துல ஏதாச்சும் பார்த்துச்சுன்னா அப்படியே இறங்கி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய்க்கிடலாம். அதுக்காண்டி நம்ம ரிக்ஷாவில் போய்கிட்டுருக்கோம். ஏன்னா கேமரா தூக்கிட்டு நம்ம ரொம்ப தூரம் சைக்கிளில் போக முடியாது. அதுக்காண்டி நாங்கள் ரிக்ஷா எடுத்திருக்கோம். உள்ளே சின்னதாக ஒரு கேன்டீன் வச்சுருக்காங்க. உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள், பாத்ரூமு எல்லாம் இருக்குது. கேன்டீன் சும்மா காலைல மேகி, கலரு, லேஸு இந்த இது மட்டும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இறக்கி விட்ருவாங்க. நம்ம இறங்கி உள்ளே பாதி தூரம் நடந்து தான் போகணும். ஏன்னா மெயின் ரோட்டில் தான் ரிச்சா போக முடியும், மற்ற இடத்துல போகாது. அதுக்காண்டி ஒரு இடத்துல வெயிட் பண்ணி நம்மளை இறக்கி விட்ருவாங்க. நம்ம உள்ளே போய் நம்ம என்னென்ன வேணுமோ நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து திருமணிக்கு நம்ம ரிச்சாவில் ஏறி போய்க்கிடலாம். காலையில் சாப்பாடு பிரெட் ஆம்லேட். ஒரு டென்ட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அதெல்லாம் உட்காந்து சாப்பிட்றோம். எல்லா இடத்துலையும் சுற்றி வாட்ச் டவர் வச்சுருக்காங்க. நம்ம மேலே ஏறி பார்த்துக்கிடலாம். மேலே ஏறி காமிக்கிறேன். வாட்ச் டவர் மேலே பாருங்கள் ஃபுல்லாக. ஒன் டே ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போகிறோம். அதனால் ஹோட்டல்லேருந்து மதியானம் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம். நாங்கள் தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து பன்னீர் மசாலா, ரொட்டி, இதுதான் மதியானம் சாப்பாடு. 6 மணி வரைக்கும் இருக்கும். ரொட்டி இந்த எல்லா பேரும் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாமே ஃபோட்டோகிராஃபர்ஸு. இங்கே ஒரு பறவை வரும், தமிழில் வந்து பாம்பு தாரான்னு சொல்லுவாங்க. அது அப்படியே மீனை பிடிச்சி அப்படியே முழுங்குறது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணி உட்காந்துருக்காங்க. நாங்களும் அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணுறோம், கிடைக்குதான்னு பார்க்கலாம். கேமராவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பக்காவாக உட்காந்துருக்கோம். அந்த பறவைக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து பறந்து வந்து உட்காருது, திருமணிக்கும் பறந்து போயிடுது. மீன் கிடைக்கல. ஒரு பெரிய மீன் கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
உள்ளே அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். 2 நாய் ஒரு மானை பார்த்துச்சு. மானை பார்த்து விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதை என்ன செய்யுதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா அந்த மான் பிச்சுக்கிட்டு ஓடிருச்சு. போகிற வழியில் நாய் கீழே விழுந்துருச்சு. முடிஞ்சிருச்சு. நம்ம கிளம்பிட்டோம். நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.